Hi friends, welcome to குட்டி தமிழன் சேனல். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழை பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து டெலகிராமில் எப்படி நம்ம வந்து ஈஸியாக சப்ஸ்கிரைபர்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறது தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வெறும் 2 மினிட்ஸ் 5 மினிட்ஸ்லேயே வந்து நம்ம வந்து 400 சப்ஸ்கிரைபர்ஸ் 500 சப்ஸ்கிரைபர்ஸ் வரைக்கும் ரீச் பண்ண முடியும். அது எப்படி 5 மினிட்ஸ் 2 மினிட்ஸில் ரீச் பண்ணுறதுங்கிறது வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒன்று நான் சொல்கிறது வந்து நான் வந்து காட்டுன்னா என்னன்னு தெரியல. அது நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலன்னா திருப்பி இந்த வீடியோ வந்து திருப்பியும் பாருங்கள், கண்டிப்பாக புரியும். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணுன்னா, நம்ம தான் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து கொண்டு வர போகிறோம். அதுவும் நான் சொல்லிட்டேன், ரொம்ப ஈஸியாகவே நம்ம வந்து கொண்டு வரலாம் அப்படின்ட்டு. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணுன்னா, ஆட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம டெலகிராம்லேயே வந்து ஆட் சப்ஸ்கிரைபர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஆனால் அந்த ஆட் சப்ஸ்கிரைபர்ஸ் ஆப்ஷனை மட்டும் வச்சு நம்மளால் வந்து ரொம்ப வந்து அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்மளால் கொண்டு வர முடியாது. ஏன்னா ஆட் சப்ஸ்கிரைபர்ஸ்னால் நம்மக்கிட்ட இருக்க கான்ட்ராஸ்டெல்லாம் ஒரு 60-70 இருக்கும். அதெல்லாம் ஆட் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து 60-70 சப்ஸ்கிரைபர்ஸை நம்ம ஆட் பண்ணாலும் நமக்கு வந்து கிடைக்க போகிறது ஒரு 50-40 தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து டெலகிராம் வச்சுருக்க மாட்டாங்க, அதனால் அவங்களெலாம் வந்து வராது. அதனால் நம்ம இன்னும் ஒரு ட்ரிக்கு பண்ண போகிறோம். அந்த ட்ரிக் மூலிமா வந்து நீங்கள் 2 மினிட்ஸ் 5 மினிட்ஸில் வந்து அதிகமாக வந்து சப்ஸ்கிரைபர்ஸை ஒரு 500 கிட்ட வந்து ரீச் பண்ணிட முடியும். அந்த ட்ரிக்கு தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். சரி, அது நம்ம என்ன ட்ரிக்குங்கிறத வந்து பார்த்துடலாம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள்கிட்ட ஒரு 2 ஃபோனு இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு மொபைலு இல்லை உங்கள் ஃபேமிலியில் வந்து யாராச்சும் டெலகிராம் வந்து வச்சுருப்பாங்க, கண்டிப்பாக டெலகிராம் வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்ட என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கக்கிட்டேயும் ஒரு கான்ட்ராஸ்ட் நிறையா இருக்கும். இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா நிறையா கான்ட்ராஸ்ட் இருக்குது, அவங்ககிட்ட நிறைய ஃபோன் நம்பர்ஸ், அவங்கக்கிட்ட நிறையா ஃப்ரெண்ட்ஸ் நம்பர்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா, அவங்க ஃபோனில் போய் உங்களோட அக்கௌண்ட்டை வந்து போடணும். அவங்க ஃபோனில் போய் உங்களோட இந்த சேனல், இப்போ நீங்கள் வந்து நான் வந்து சும்மா ஒரு சேனல் வச்சுருக்கேன்னா, இந்த சேனலை வந்து உங்கள் ஃப்ரெண்டு மொபைலில் வந்து லாகின் பண்ணணும். இந்த சேனலை வந்து உங்கள் ஃபோனில் வந்து லாக் அவுட் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்டு மொபைலோ இல்லை உங்கள் ஃபேமிலி மொபைலோ அதில் வந்து உங்களோட சேனல், இந்த சேனலோட இதை வந்து அதில் வந்து லாகின் பண்ணிடணும். லாகின் பண்ணிட்டோன்னா நமக்கு வந்து அவங்ககிட்ட இருக்க கான்டெஸ்ட் எல்லாமே வந்து ஆட் பண்ணுற மாதிரி வந்து காமிச்சிரும். அதனால் நம்ம வந்து ஈஸியாக வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து என்கிட்ட வந்து என் ஃப்ரெண்டு மொபைல் இருக்குன்னா, என்னோடய அக்கௌண்ட்டை வந்து என்னோடய மொபைலில் வந்து என்னோடய டெலகிராமில் வந்து லாக் அவுட் பண்ணிவிட்டு என் ஃப்ரெண்டு மொபைலில் வந்து லாகின் பண்ணனா அவங்க ஃபோனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆட் சப்ஸ்கிரைபருங்கிற ஆப்ஷன் வந்து காட்டும். உங்களோட அக்கௌண்ட் வந்து ஃப்ரெண்டு மொபைலில் வந்து லாகின் ஆகிடுச்சுன்னா அவங்க ஃபோன்லேயும் இந்த மாதிரி சேனல்குள்ளே போனால் ஆட் சப்ஸ்கிரைபர் வந்து காமிக்கும். அப்போ ஆட் சப்ஸ்கிரைபர்னு கொடுத்தோன்னா அவங்களோட கான்ட்ராஸ்ட்டில் இருக்க எல்லா ஃபோன் நம்பருமே வந்துடும். அப்போ நீங்கள் வந்து ஈஸியாக வந்து எல்லாத்தையுமே வந்து ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வந்து ஈஸியாக வந்து வந்துடும். அது மூலிமாவே நான் வந்து 300 சப்ஸ்கிரைபர் 250 சப்ஸ்கிரைபர் வந்து நான் அது மூலிமாவே நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். அதையும் நான் உங்களுக்கு வந்து வீடியோ கடைசியில் நான் வந்து காட்டுறேன். இது ரொம்பவே ஈஸி தான். இது மாதிரி நீங்கள் வந்து 4 ஃபோனு, இந்த மாதிரி 4 பேர் உங்கள் ஃப்ரெண்டுன்னா உங்கள் ஃபேமிலியில் 4 பேர் இந்த மாதிரி டெலகிராம் வச்சு 4 பேருமே பண்ணாலே உங்களால் ஒரே நாள் ஒரு சும்மா ஒரு 10 மினிட்ஸில் வந்து 600 சப்ஸ்கிரைபர் 700 சப்ஸ்கிரைபர் வந்து ஈஸியாக வந்து போயிடலாம். அதான் அவங்க ஃபோனில் வந்து அப்படியே லாகின் பண்ணாலே போதும், அவங்களோட கான்டெஸ்ட் வந்து அப்படியே வந்து வந்துடும். ஈஸியாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து என்கரேஜ் பண்ணிக்க முடியும். இது வந்து ஒரு ட்ரிக்கு. இது வந்து ஈஸியாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணி வந்து ஈஸியாக வந்து என்கரேஜ் பண்ணிக்க முடியும். நான் வந்து இது மூலிமா தான் நான் வந்து ஒரு 200 சப்ஸ்கிரைபர் 250 சப்ஸ்கிரைபர் வந்து இது மூலிமா தான் நான் வந்து இது பண்ணேன். பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொஞ்சம் இதாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நான் அடுத்த டைம் இந்த இது பண்ணிடுறேன். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிடிச்சிரும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி வந்து டெலகிராமில் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. என்னோடய சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். தேங்க்யூ, பை பாய்.